friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வந்து ஹேர் கேர் தான் फ्रेंड्स பார்க்க போறோம். இந்த ஹேர் கேர் பார்க்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ரெண்டு டிப்ஸ் மட்டும் சொல்றேன். நீங்க எந்த ஹேர் பேக் எந்த ஒரு ஹேர் ஆயில் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ற போதும் நார்மலான கோகோனட் ஆயிலோ இல்ல நல்லா உங்களுக்கு வந்து சூட் ஆகுற ஆயில்ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. அப்ளை பண்ணி 5 மினிட்ஸ் விட்டதுக்கு அப்புறமா வந்து நீங்க யூஸ் பண்ற ஹேர் பேக் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். ஹேர் பேக் வந்து நீங்க டைரக்டா தலையில வந்து அப்ளை பண்ணும்போது நம்மளோட ஸ்கேல்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ட்ரையா இருக்கும். ட்ரையாக இருக்கும்போது இந்த ஹேர் பேக்குலேயும் நீங்கள் போய் அப்ளை பண்ணும்போது என்னன்னா எக்ஸ்ட்ரீம் ட்ரை தான் ஆகும். ஸோ வந்துட்டு அதோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நமக்கு கிடைக்காது. எக்ஸ்ட்ரீம் ட்ரை ஆகும்போது ஹேர் வந்து இன்னும் அதிகம் வந்து கொட்டும். ஸோ வந்து அதனால் என்ன ஆகும்னா நம்ம நினைப்போம் நம்மளோட ஹேர் பேக் யூஸ் பண்ணனால தான் நிறைய ஹேர் வந்து நமக்கு லாஸ் ஆகுது அப்படின்னு நினைப்போம். ரீசன் அது கிடையாது. நம்மளோட வந்துட்டு ஸ்கேல்ப் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரீம் வந்து ட்ரை ஆகிறனால மட்டும்தான் வந்து ப்ராப்ளம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஃபஸ்ட் வந்துட்டு ஹேர் ஆயிலோ இல்லை வந்து உங்களுக்கு கோகோனட் ஆயிலோ நீங்கள் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு அப்புறமா நீங்கள் எந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக வந்துட்டு தலையில் வந்து லைட்டாக வந்து ஹேர் ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு தூங்குங்க. மார்னிங் எழுந்திரிச்சு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு அவ்வளோ டைம்லாம் ஒன்றும் ஆகப்படுது இல்லையா, ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 2-3 மினிட்ஸ் அவ்வளோதான் ஆகும். ஸோ வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம பண்ணிடலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு அதிகமாக வேண்டாம், லைட்டாக நீங்கள் தேய்ச்சா போதும். அப்போ வந்து ஹேர் வந்து நல்லா வந்து மாய்ஸ்சரைஸாக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு ஹேரு. நீங்கள் மார்னிங் ஹேர் வாஷ் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணாலுமே அந்தளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதேமாதிரி மைல்டான ஷாம்பாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எது வந்து ரொம்ப வந்துட்டு அதிகமாக வந்துட்டு சொல்கிறது இந்த ஃபேரஃபின் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அது மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ஹேர் ஃபால் நமக்கு வர சான்சஸ் இருக்குது. மைல்டான ஷாம்பு ஆயுர்வேதிக் ஷாம்பு அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஹேர் ஃபால் வராது. ஸோ வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். 20 ஒரு 30 மினிட்ஸ் தான் தலையில் வைக்கணும். நீங்கள் டெய்லியும் கூட இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு இது வந்து நல்லா முடி கொட்டுறது கம்மியாகி முடி வளர்றதுக்கு யூஸ் ஆகும். நம்ம ரெகுலர் லைஃப்பில் யூஸ் பண்ணுற ஒரே ஒரு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கறி லீஃப். இந்த கறி லீஃப் பார்த்திங்கன்னா வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கிற ஒரு பொருள் தான். அதே மாதிரி வந்துட்டு இந்த கோகனட் தேங்காய் இருக்குது இல்லைங்களா, தேங்காயும் நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கிற பொருள் தான். இது வந்து அதேமாதிரி இந்த கறி லீஃப் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்துட்டு நமக்கு வந்து நல்ல வந்து விஷயங்கள் இந்த கறி லீஃபில் இருக்குது. ஆனால் இதை நம்ம யாருமே யூஸ் பண்ணுறதில்ல. ரீசன் என்னென்னா இது நம்ம சாப்பிடும் போதே எடுத்து ஒதுக்கி வச்சிடுறோம். ஸோ இது வந்து நம்ம சட்னி செஞ்சு சாப்பிட்டாலும் அந்தளவுக்கு யாரும் டெய்லி வந்து இது சாப்பிட போகிறதில்ல இல்லைங்களா. ஸோ நம்ம இது என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஹேர் பேக்காக பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி கோகோனட் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா ஹேர் வந்து நல்லா ஸ்மூத் ஆகும், ஹேர் கண்டிஷனிங்க்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லும், ஹேர் வந்து லாங் ஆகிறதுக்கும் யூஸ் ஆகும். இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி வந்து யூஸ் பண்ணணும் அப்ளை பண்ணுறது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நான் கறி லீஃப் எடுத்திருக்கேன். கறி லீஃப் அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கோகோனட் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். என்னோடய முடிக்கு வந்துட்டு ஓரளவுக்கு ஓகே. ஏன்னா வந்து தேங்காய் கிட்டே இவ்வளோ தான் இருக்குது, எனக்கு பத்தாது. இருந்தாலும் வந்துட்டு நான் அப்ளை பண்ணிடுறேன். உங்களுக்கு நான் காமிக்கணும் இல்லைங்களா, அதனால தான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ரெண்டும் வந்து நான் என்ன பண்ணுறேன், மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். லைட்டாக அதாவது ஒரு 1/4 கிளாஸ் வந்து தண்ணி விட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. ரொம்ப தண்ணி விட்டுறக்கூடாது. லைட்டாக 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் நம்மளோட வந்துட்டு அந்த கருவேப்பிலையும் தேங்காயும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி வந்து லேசான துணியில் இதெல்லாம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு காட்டுறேன். நம்ம போட்டுக்க நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு வந்து பிழிஞ்சு உங்களுக்கு அதில் தண்ணி எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்க இந்த தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் வந்து அவ்வளோவா சூப்பராக வந்து கண்டிஷனிங்காக வச்சுருக்கோம். அதேமாரி தான் ஸ்மூத்தாக வச்சுக்கும் நமக்கு. ஸோ இது ரொம்ப வந்துட்டு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நீங்கள் இந்த பேக்கை அப்ளை பண்ணி பாருங்கள். அவ்வளோ எஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா வந்து பிழிஞ்சிருங்க. அவ்வளோதான். எல்லாம் நம்ம பிழிஞ்சிட்டோம் நல்லா. இப்போ இது நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஃபுல்லாக வந்து தலையில் வந்துட்டு அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே ஹேர் வந்து வச்சுக்கனால நான் உங்களுக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு காட்டுறேன். ஃபுல்லாக தலையில் வந்துட்டு எல்லா பக்கமும் வந்துட்டு அப்ளை பண்ணிடுங்க. அவ்வளோ நல்லது. கோகோனட் மில்க்கும் நம்மளோட கறி லீஃபோட அதோட எசன்ஸும் அவ்வளோ வந்துட்டு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து மறக்காமல் வந்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு வந்து எஃபெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து இந்த மாதிரி வந்து முடி வந்து கீழே போட்டுட்டு ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து முடி வந்து எண்டு வரை நமக்கு வந்து பட்டுக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணியாச்சு. நல்லா நான் மேலே தூக்கி வந்துட்டு கட்டிட்டேன். இது என்ன பண்ணுங்கன்னா வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து அப்படியே விட்டுருங்க. ரொம்ப ஒழுகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது காட்டன் துணி இருந்துச்சுன்னா நல்லா வந்து இப்படி கட்டி வச்சுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம ஹேர் ஃபாலை கம்மி பண்ணிடும். முடி கொட்டுறது ஃபுல்லாக கம்மியாகி பொடுகும் கம்மியாயிடும். முடி வளர்கிறதுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து வாரத்தில் ஒரு டைமாவது இந்த பேக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள். கச நம்ம வந்து இல்லாமல் ஒரு எசன்ஸ் மட்டும் தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறோம். ஸோ வந்து உங்களுக்கு அவ்வளோ இரிட்டேட்டிங்காலாம் இருக்காது. சீக்கிரம் வாஷ் பண்ணவும் நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே சேம் டைம் வந்து நமக்கு அதோட எஃபெக்ட்டும் நமக்கு நல்லா கிடைக்கும். வந்து இந்த பேக் மாதிரி நம்ம அப்ளை பண்ணும்போது கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம். நம்ம வந்து ஏன்னா வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டக்குன்னு வந்து வாஷ் ஆகாது. ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பேக் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல எஃபெக்டாக இருக்கும். ஸோ இன்னொரு ஹேர் பேக் வீடியோவில் வந்துட்டு நான் உங்களை ஹேர் கேர் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.